నమస్కారం సతీష్ గారు, చెప్పండి. నమస్తే సార్. సార్ మేము తిరుపతి నుంచి మాట్లాడుతున్నాం సార్. చెప్పండి సార్. మన కపిలతీర్థం గుడి దగ్గర నమ్మాలవారి గుడి ఉంది సార్. అవునండి. ఆ నమ్మాలవారి గుడికి ఏదో మా వల్ల అయింది, మా సంతోషానికి పూ కైంకర్యాలు స్వామికి సమర్పిస్తాం సార్. అక్కడ నాలుగు ఆలవార్లు, ఒక పెద్ద నమ్మాలవారి విగ్రహం ఉంది. అక్కడ స్వామి చెప్పిన ప్రకారం అయితే మన టీటీడీ నుంచి పూల సప్లై ఉంటే బాగుండేది గుడికి అని అన్నారు సార్. మేము అక్కడ ఉండే కృష్ణ గుడికి శివాలయానికి వెళ్ళేటప్పుడు మన వల్ల ఏమన్నా వీలైతే ఆ ఆలవారికి కూడా ఏమన్నా పూ కైంకర్యం మన టీటీడీ వాళ్ళు ఇచ్చే సౌకర్యం ఏమన్నా ఉందా అని కనుక్కుంటామని సార్. ఇప్పుడు నమ్మాలవారి గుడి అంటే అది మన జైన్ గారి వాళ్ళ మఠానికి సంబంధించింది కదా అది. సో అందు గురించి మెయింటెనెన్స్ అది టీటీడీ పరిధిలో లేదు. సరే పూలు సప్లై చేసే విషయంలో మాకు రిక్వెస్ట్ వస్తే ఎట్లా, దానికి డిప్యూటీ ఉన్నారు కాబట్టి కపిలేశ్వర స్వామి టెంపుల్కి ఆయన ద్వారా ప్రయత్నం చేస్తాం మేము. వీలైతే పక్కనే ఉంది, అక్కడికి ఏమైనా పూ కైంకర్యం ఉంటే ఏదో మా వంతు మేము వారానికి మూడు సార్లు ఇస్తున్నాం సార్. ఇస్తున్నారు ఇప్పుడు అలంకరణ బాగుంటుంది అని ఒక ఐడియా సార్. ఇప్పుడు ఆ రిక్వెస్ట్ వస్తే మేము దాన్ని తప్పకుండా పరిశీలిస్తాం, ఎందుకంటే అన్ని గుడ్లకి పూలు సప్లై పూల పుష్పాలంకరణ ఉండేటప్పుడు ఇది సమస్య కాదు. రైట్. అదే సార్, మన టీటీడీకి పెద్ద సమస్య కాదు అని నా విన్నపం సార్. ఈనాటి డయల్ యువర్ ఈవో కార్యక్రమంలో పాల్గొన్న భక్తులందరికీ కూడా ధన్యవాదాలు. మీరిచ్చిన విలువైన సూచనలు సలహాలు దృష్టిలో పెట్టుకుని తీసుకోవాల్సిన చర్యలన్నీ కూడా టీటీడీ తీసుకుంటుంది. ఇదేమిటంటే ఇక్కడ మన తిరుమల తిరుపతి అడ్మినిస్ట్రేషన్లో భక్తులకి సేవలు ఫెసిలిటీస్ ఇంప్రూవ్ చేయటము ఇవన్నీ కూడా ఏంటంటే ఒక నిరంతర ప్రక్రియ. మనకు వస్తున్న టెక్నాలజీని దృష్టిలో పెట్టుకుని అన్నింటినీ సింప్లిఫై చేసుకుంటూ మనం ప్లాన్ చేసుకోవాలి. ఆ దిశలో మీరు ఇస్తున్న సలహాలను అన్నింటినీ కూడా పరిగణనలోకి తీసుకుని పరిశీలించి చర్యలు తీసుకుంటామని టీటీడీ తరఫున మీ అందరికీ మరొకసారి తెలియజేస్తూ ప్రతి నెల కూడా మొదటి వారంలో మనం ఈ కార్యక్రమం చేపడతాము. అప్పుడు నెక్స్ట్ మంత్ కూడా మీరు విలువైన సూచనలు ఇచ్చి టీటీడీ అడ్మినిస్ట్రేషన్ని ఇంప్రూవ్ చేసుకోవడానికి సహకరిస్తారని చెప్పేసి ఆశిస్తూ మీ అందరి దగ్గర సెలవు తీసుకున్నాము. ఓం నమో వెంకటేశాయ. తిరుమల తిరుపతి దేవస్థానముల శ్రీకార్య నిర్వహణాధికారి గారు నిర్వహించిన డయల్ యువర్ ఈవో కార్యక్రమంలో పాల్గొని మీ సమస్యల్ని తెలియచేస్తూ అమూల్యమైన మీ సలహాలు సూచనలు అందించిన ప్రేక్షకులకు మా హృదయపూర్వక అభివందన అభినందనలు. ముఖ్యంగా ఈ కార్యక్రమాన్ని నిర్వహించిన తిరుమల తిరుపతి దేవస్థానముల శ్రీకార్య నిర్వహణాధికారి గారు డాక్టర్ డి సాంబశివరావు గారికి, ఇతర అధికారులకు శ్రీ వెంకటేశ్వర భక్తి ఛానల్ పక్షాన ప్రత్యేక కృతజ్ఞతలు తెలియజేస్తున్నాం. ఇక వచ్చే నెల మొదటి శుక్రవారం అనగా ఏప్రిల్ నెల 3వ తేదీ ఉదయం 8:30 డయల్ యువర్ ఈవో కార్యక్రమంలో మళ్లీ కలుసుకుందాం. ఓం నమో వెంకటేశాయ. సప్రేమ వేదిక మలాకర పల్లవాభ్యాం సంవాహనే వ్రత పదిక్రమ మాదధాన కాంతావవాన్ మనస గోచర సౌకుమార్యో శ్రీ వెంకటేశ చరణో చరణం ప్రపద్యే. లక్ష్మీదేవి తన చివురుల వంటి చేతులతో ప్రేమ భయము కలిగి మెత్తగా ఒత్తినందుకే అప్పుడే కందిపోవునవి మాటల చేత మనస్సు చేత ఎంతయన చెప్పనలివి కాని సౌకుమార్యము కలవి మిక్కిలి అందములైనవి అయిన శ్రీవేంకటేశ్వర స్వామి పాదములను శరణు వేడుతున్నాను. శ్రీనివాసుని శ్రీచరణాలను ఆశ్రయిద్దాం, సకల శుభాలను పొందుదాం. నారాయణం నమస్కృత్య నరం చైవ నరోత్తమం
దేవీం సరస్వతీం వ్యాసం తతో జయముదీరయేత్. వ్యాసం వశిష్టనత్తారం శక్తేః పౌత్రమకల్మషం పరాశరాత్మజం వందే శుకతాదం తపోనిధిం. వ్యాసాయ విష్ణురూపాయ వ్యాసరూపాయ విష్ణవే నమో వై బ్రహ్మనిధయే వాసిష్ఠాయ నమో నమః. திருவாய்ப்பாடியில கிருஷ்ணனுக்கு எத்தனை விதமான ஆபத்துக்கள் வருதோ அதை பார்த்து ரசிப்பான்னு வியாக்கியானங்கள் சொல்றா. அது எப்படி பெருமாளுக்கு தீங்கு வரும்னா கூட ரசிக்க முடியுமா? அது சரியா? அது சரியான யோசிச்சிருந்த இந்த குலுக்கு சேவையை சேவிச்ச உடனே அடியனுக்கு இருந்த சந்தேகம் நிவர்த்தி ஆச்சினர். அது எப்படி சுவாமி நிவர்த்தி பண்ணினர்? இல்ல, பெருமாள் இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு போயிட்டு வந்திருக்கார், அதுக்கப்புறம் குலுக்கின ஐயோ அவர் திருமேனி வாடுமேன்னு தோணாமல் இத்தனை பேர் நாங்கள் சாஸ்திர வாசவாள்லாம் கொண்டு உட்காந்து அந்த குலுக்கு சேவையை சேவிக்கிறோம் சேவிக்கிறோம்னு நிற்கிறோமே, அப்போ தீம்பு கண்டு உகக்கும் ஊர் திருவாய்ப்பாடின்னு திருவாய்ப்பாடியில் ஞானமே இல்லாதவா ரசித்ததில் என்ன தப்பு இருக்க முடியும்? அவள் எப்படி ரசிச்சிருக்கா எப்படி அனுபவிச்சிருக்காருன்றது இன்னைக்கு இங்கே பார்த்தா தெரிஞ்சுடுறதுன்னு சொல்லலாம் கோஷ்டிபுரம் சுவாமி. ஆகையால் கிருஷ்ணனுக்கு ஆபத்துக்களை எல்லாம் பார்த்தா அதை ரொம்ப சந்தோஷப்படுவான். அவளுக்கு என்ன பிடிக்காது? இந்த பட்டப்பட்டையாக இழகோலம் போட்டு பக்தி வேஷம் போட்டு வந்தானா பிடிக்காது. அக்ரூரனை கண்ணாபினான் வீரா கோபிகள்லாம், ஏயா எத்தனை ராட்சசம் வந்தான், எவ்வளோ பெரிய படாபடா ராட்சசம் வந்தான், அவளா எவ்வளோ நல்லவா, எங்களையும் கண்ணனையும் பிரிச்சாளா அவளா, வந்தவா ஒன் வே டிராஃபிக், உள்ளே போனவா தான் வெளியிலே வரல, ஆனால் இது பாரு நன்னா உடம்பெல்லாம் இழகோரம் போட்டு கையில் சிப்லா கட்ட வச்சுட்டு கிருஷ்ணா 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 பஜனை பண்ணிட்டு வந்துட்டு கடைசியில் எங்களையும் கண்ணனையும் பிரித்து இழுத்துன்னு போகிறது, எங்கள் உயிரையே பிரித்து அழைச்சின்னு போகிறான், இவனுக்கெல்லாம் எவன் பேர் வச்சாவான்னு போகணும்னு மகாஷடர் குரூரநாமகம் அக்ரூரன் எந்த பெயரகோ அப்படின்னு துஞ்சத்து ராமானுஜெயத்துச்சர் இவனுக்கு எவனையே அக்ரூரன்னு பேர் வச்சது, மெர்சிலெஸ் குரூரனாக இருக்கிறவனுக்கு அக்ரூரன்னு எவன் பேர் வச்சான்? இந்த சம்ஸ்கிருதம் இருக்கே ரொம்ப ஏடாகணும், அதனால தான் சில பேர் இங்கே வாண்டவே வேண்டாம் ஒழிச்சு கட்டுடுக்கோன்றோம். சம்ஸ்கிருதம் இருக்கே ரொம்ப ஏடாகுளம். சம்ஸ்கிருதத்தில் புண்ணிய ஜனஹான்னு ஒரு பதம், சம்ஸ்கிருதத்தில் புண்ணிய ஜனஹா அப்படின்னு ஒரு பதம். புண்ணிய ஜனஹான அர்த்தம் புண்ணியாத்மா இல்லையா? அதான் ஜென்ரல் புண்ணிய ஜனஹானா புண்ணியாத்மான்னு அர்த்தம் இல்லை, புண்ணிய ஜனஹானா ராட்சசன் அர்த்தம். சம்ஸ்கிருதத்தில் அயம் புண்ணிய ஜனஹா அப்படின்னா ஓ நம்மளை கொண்டாடுறான்னு நினச்சிக்காதீங்க, இது ராட்சசன் இது பக்கத்தில் போகாதுன்னு அர்த்தம். யாதுதான புண்ணிய ஜனஹா அமரம் சினானிம்ஸ் ராட்சசனுக்கு புண்ணிய ஜனன் பேர். அதே போல மகாவிருக்ஷம் அப்படின்னா பிரம்மாண்டமான மரம், மகாவிருக்ஷம்னா கள்ளிச்செடி சப்பாத்தி கள்ளிக்கு மகாவிருக்ஷம்னு பேர். எப்படி இருக்கு? சப்பாத்தி கள்ளிக்கு மகாவிருக்ஷம்னு பேர். அதுக்கு மேல பிரம்ம பந்து அப்படின்னு ஒருத்தர் பார்த்து பிரம்ம பந்துனா ஓ இவர் பிராமணர்களுக்கு ரொம்ப வேண்டியவர், பிரம்ம பந்துனா பிராமண குலத்தை கெடுக்கிறவன் அர்த்தம். பார்த்தீங்களா இந்த இம்சைக்கு தான் நாங்கள் சம்ஸ்கிருதத்தை டச்சே பண்ணல. அந்த தள்ளெழுத்து ஒம்போட போகட்டும் சுவாமி, நேரில் சொன்னாலே எங்களுக்கு அர்த்தம் புரியாது, இப்படி விபரீதமாக அவனுக்கு அர்த்தம் இருந்ததுன்னா நாங்கள் என்னத்த சம்ஸ்கிருதத்தை வாசிக்கிறது? அப்படி இல்லை, அதை ரொம்ப ஆச்சரியமாக சொல்லுவார். யாதுதான புண்ணிய ஜனஹான புண்ணிய ஜனன்னு பேரு, மகாவிருக்ஷம்னு கள்ளிச்செடிக்கு பேரு, அதுபோல எத்தனையோ விபரீதமான பேரு. இவன் குரூயல், இவன் குரூரமானவன், அந்த குரூரமானவனுக்கு அக்ரூரன் என்று பெயர் வைத்தார்களே. ஒரு ராட்சசன் கூட எங்களையும் கணனையும் விட்டு பிரித்து அழைத்து செல்லவில்லை, ஆனால் இவன் எங்களையும் கணனையும் பிரித்து அழைத்து சென்றானேன்னு அக்ரூரன் சொல்றாவா. அக்ரூர குரூரஹதயா எதற்காக? அங்கு இருந்ததான கோபிகளுக்கு அந்த யாதவர்களுக்கு எம்பெருமான் கிருஷ்ணனுடைய சம்பந்தம் தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது அவளுக்கு, அப்படி ஒரு பக்தி பாவத்தோடு இருந்தான். அங்கே பல லீலைகளை கிருஷ்ணன் பண்ணான், அதில் அதிமானுஷமான லீலைகளில் மிகச்சிறந்த லீலையாக நாம் பார்க்கணும்னு சொன்னால் கோவர்தனோத்தரணம். அந்த கோவர்தனோத்தரணத்தில் தான் இந்திரனுடைய கர்வ பங்கம் ஏற்பட்டது, இந்திரனுக்கு கர்வஹானி உண்டாச்சு, பெருமாள்கிட்ட வந்தான் சேவிச்சான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் மறுபடியும் இந்திரனுக்கு கர்வம் தலை தூக்கிது, ஏன் காரியம் ஆகிற பரியந்தந்தான் காலை பிடிப்போம், காரியம் முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் கவலை இல்லைன்ற மாதிரி ஆகிடுறதும் இல்லையோ, இந்திரன் அப்படி ஒரு காரியம் பண்ணிட்டோம்.
தேவர்களுக்கு பெருமானுடையதான அனுகிரகம் வேணும். அது இல்லைன்னா ஒன்றும் நடக்கவே நடக்காது. ஆனால் அவளுக்கு பெருமாள்கிட்ட பக்தி இருக்கான, பக்தி கிடையாது. வேறு என்ன இருக்குது? நம்மளை போலத்தான். என்னவோ ஒரு காரியம் இன்றைக்கி கோவிலில் போய் பெருமாளை சேவிச்சா நமக்கு ஒரு காரியம் ஆகும், அவரை பிரார்த்திச்சா நமக்கு காரியம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்கோ. அதே தான் அந்த தேவர்களுக்கு. அந்த மனோபாவத்தில் துளி கூட குறைச்சலே கிடையவே கிடையாது. ஒரு சமயம் பெருமாள் வராக அவதாரத்தை எடுத்தார். அந்த வராக அவதாரத்தில் பூமித்தாயாரை உத்தரணம் பண்ணணும். ஹிரண்யாட்சன் ஒரு அசுரன், அந்த ஹிரண்யாட்சன்றது அசுரனானவன். அவன் எவ்வளோ தப்புகள் பண்ணினான், அதில் அவன் பண்ணின பெரிய தப்பு பூமியை உத்தரணம் பண்ண, பூமியை கொண்டு போய் பாதாளத்தில் மறைச்சி வச்சுட்டான். பிரளயாரணவத்தில் அந்த பூமியை சுருட்டி வச்சுட்டான். அப்போ பிரம்மதேவருடைய பிரார்த்தனையினால் பெருமாள் வராக அவதாரம் எடுத்த, பிரம்மாண்டமானதொரு வராக ரூபமாக அவதாரம் செய்து இரண்யாட்சன் கூட சண்டை போட்டு பூமியை மறுபடியும் ஸ்திரப்படுத்தினர். அதுக்கப்புறம் பூமியை யாரும் இனிமே திருட முடியாது. ஒன்று பண்ணலாம், பூமியை வேணால் என்க்ரோச்மெண்ட் பண்ணிக்கலாமே தவிர்த்து பூமியை யாரும் திருட முடியாது. எல்லைகளில் வேணால் பதுங்கு குழி வைக்கிறதுக்கு மற்றவா ஸ்பான்சர் பண்ணலாமே தவிர்த்து ஒன்ஸ் ஃபார் ஆல் அதை திருடின்னு போக முடியாது அப்படின்னு ஒரு ஏற்பாடு ஏற்படுத்திடுது. அப்போ பூமி தேவியை பெருமாள் உத்தாரணம் பண்ணக்கூடிய சமயத்தில் இரண்யாட்சன் கூட சண்டை போட்டுட்டு பெருமாள் அந்த ரஜோகுணத்தோடையே இருக்கார். இப்படி பண்ணிவிட்டான் பத்தியா, இப்படி இந்த மாதிரி அழுத்த பத்தியான பெருமாள் அந்த ரஜோகுணத்தோடையே இருந்தார். ரஜோகுணத்தோட பூமியினுடைய சம்பந்தம் ஏற்பட்ட பொழுது அவருடைய ஸ்வேத பிந்துவினால ஒரு பிள்ளை பூமி தாயாருக்கு உண்டாயிற்று. அதனால்தான் அவன் அசுரனாக பிறந்தான். ஏற்கனவே மது கைட்டபன் என்பதாக இரண்டு அசுரர்கள், யோக நித்திரையில் பரமாத்மா இருந்தான். அப்போ யோக நித்திரையில் இருக்கச்சே அவர் காதிலிருந்து ஜலம் வடிஞ்சிரு, பெருமாளுடைய காதிலிருந்து ஜலம் வடிஞ்சிரு. மிருதுவான அந்த தண்ணீர் மதுவாச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணீர் கொஞ்சம் கெட்டியாச்சு, உரைய ஆரம்பிச்சது. அந்த பிந்துலேருந்து உண்டான அசுரனுக்குத்தான் கைட்டபன் என்பது பெயர், மது கைட்டபன். ஏன், இந்த ரஜோகுணத்தில் அவளுக்கு உற்பத்தியானது ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி புராணங்களில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எம்பெருமானுடைய சங்கல்ப விசேஷத்தினால இவர்கள்லாம் பிறந்தார்கள். அதனால்தான் அவர்களை கொன்றதுனாலே பெருமாளுக்கு மதுசூதனன் என்பதாக பெயர், கைட்டபாரி என்பதாக பெயர். மது என்னும் அசுரனை கொன்றவன், கைட்டபன் என்னும் அசுரனை கொன்றவன், மதுசூதனன், கைட்டபாரி முதலான திருநாமங்கள் எம்பெருமானுக்கு உண்டு. அதில் பிறந்தவன் ஒருத்தன் தான் யாருன்னு கேட்டால் இந்த நரகாசுரன். ஒரு விஷயம் எனக்கு எங்கள் பெரியவாள் சொல்லி வச்சதான விஷயத்தை நான் உங்ககிட்ட இங்கே சொல்கிறேன். சாதாரணமாக நரகாசுரன் செத்து போயிட்டான். அப்படி நரகாசுரன் செத்து போன அன்றைக்கி அவன் பெருமாள்கிட்ட வரம் வாங்கிட்டான், நான் பிறந்தரை எல்லாரும் கொண்டாடணும், வழக்கேற்றி வச்சு கொண்டாடணும், பட்டாசு வச்சு வெடித்து கொண்டாடணும், மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய தன இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாமல் நிறைய பட்டாசு வெடிக்கணும், அப்படிலாம் அவன் வரம் வாங்கினான்னு சொல்கிறான். நரகாசுரனுக்கும் தீபாவளிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அடியவங்களுடைய பெரியவாள் எங்களுக்கு சொல்லி வைக்கல. நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான். நரக சதுர்தசி என்பதாக அதற்கு பெயர். அந்த தீபாவளிக்கு நாம் கொண்டாடுறோமே அதற்கு என்ன பெயர்னா நரக சதுர்தசி என்பது பெயர். சுவாமி, நரக சதுர்தசி என்றால் சாதாரணமாக சூரிய உதயத்திற்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணக்கூடாது, முதல் விஷயம் அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அமாவாசை சதுர்தசி முதலான காலங்களில் எண்ணெய் தேய்ச்சி தீர்த்தம் பண்ணக்கூடாது. இது ரெண்டாவது கண்டிஷன். ஆனால் நரக சதுர்தசி அன்னைக்கு மட்டும் ஸ்பெஷல். எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கும் ஒரு எக்ஸம்ஷன் உண்டோ இல்லையோ, எல்லா ரூல்ஸுக்கும் ஒரு எக்ஸம்ஷன் உண்டோ இல்லையோ, அந்த மாதிரி நரக சதுர்தசி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி தீர்த்தம் பண்ணணும். அன்னைக்கு வெந்நீரில் தான் தீர்த்தம் ஆகணும், அன்னைக்கு சீயக்காய் பொடி போட்டு தான் தீர்த்தம் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் மகாலட்சுமியுடைய சாநித்தியம் என்பதாக சாஸ்திரம் சொல்லி நரக சதுர்தசி ஸ்தானத்தை ஒருவன் சுத்தமாக செய்தானேயானால் அவனுக்கு நரக பயத்திலிருந்து விமுக்தி என்பதாகத்தான் அர்த்தமே தவிர்த்து நரகாசுரனுக்கும் நரக சதுர்தசிக்கும் என்ன சம்பந்தம்னு அடி எனக்கு தெரியல. ஆனால் இப்போ அது பிரசித்தமாக போயிடுது. அதுக்கு ஒரு புதுசாக கதையெல்லாம் நிறைய சொல்கிறான்.
அவர் தீபம் ஏற்றி வச்சு வழி வழிபடணும்னு ஆசைப்பட்டார். அப்படி சொன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இது ஒன்றும் பெருசாக இதை அப்ஜெக்ஷன் பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய க்ரைம் இல்லை. இது அப்படி தான் இருந்ததுன்னா ஓகே சரி கரெக்டு தான் ஆமாம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி ஒரு பத்து பேருக்கு அதனால் ஒரு குழப்பம் நடக்கிறதுனா அதை கெடுப்பானே நம்ம. சாதாரணமாக நரக சதுர்தசி இது விஷயம், அது போகட்டும். இவன் ஒரு அசுரன் உண்டானான், அந்த அசுரனுக்கு நரகாசுரன் என்பதாக பெயர். சுகபிரம்மம் பரீட்சத்திற்கு பாகவதத்தை சொல்லிட்டுருக்கும் பொழுது கிருஷ்ணன் துவாரகையில் விசேஷமானது ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டுருக்கான். பல்லாயிரம் தேவிமார் கண்ணனுக்கு என்ன சுவாமி குறைச்சல். முதல்ல கண்ணனுக்கு எட்டு மகிஷி, அஷ்ட மகிஷி, இதற்கு முன்பாக அஷ்ட மகிஷிகளுடைய பரிணயம் சொல்லப்பட்டது. எங்கே மகாலட்சித்தாயாருடைய அம்சபூதையான பிராட்டி ருக்மிணி பிராட்டியை கல்யாணம் பண்ண கிருஷ்ணன், அதுக்கப்புறம் சத்யபாமா, ஜாம்பவதி, மித்ராவிந்தை, நாக்னஜித்து முதலானவர்கள் அத்தனை பேரை கல்யாணம் பண்ணிக்கிறான். எட்டு மகிஷி பிரதானம். இது என்ன சுவாமி எட்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டானா கண்ணன்னா, இவன் வாசுதேவன், இவன் பரவாயில்லை, இவ அப்பா வாசுதேவர் பதினெட்டு பண்ண கல்யாணம் பண்ணிட்டு. இதெல்லாம் சொல்கிற அளவு நம்ம பார்த்துல அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்குன்னு ஒரிஜினல் ஸ்டேட்மெண்ட்டு தேவகி வாயிலிருந்து வந்திருக்கணும், அங்கேருந்து வந்திருக்கு. அது வாசுதேவர் சாமானியப்பட்டவரில் பதினெட்டு பெண்ண கல்யாணம் பண்ணிட்டார் அவர். அதுக்கப்புறம் கிருஷ்ணன் பதினாட்டு எட்டு எட்டு மட்டும் இல்லை, அஷ்டமகிஷி பிரதானம். அஷ்டமகிஷி கிருஷ்ணனுக்கு பிரதானம். அது தவிர்த்து பல்லாயிரம் பெருந்தேவிமார் அவர் பார்த்திருப்ப நிறைய மனைவிகள் கிருஷ்ணனுக்கு உண்டு. பகுவல்லபாகா கலு ராஜானஹா, அரசனாயிருந்தாலேயே நிறைய பொண்டாட்டிகள் இருந்தால்தான் அரசனாக இருக்கலாமா? ஓ, அரசனாக இருக்கிறதுக்கு இதுதான் குவாலிஃபிகேஷன் வச்சுக்காதீங்கோ. அரசனாக இருக்கிறதுக்கு வீரம் இருக்கணும், பராக்கிரமம் இருக்கணும், நிர்வாக சாமர்த்தியம் இருக்கணும், மக்களை பிரஜாரக்ஷண ஜாகரூகனாக இருக்கணும். ஆனால் மீதியெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்றா. ஓ, அப்படின்னா பரவாயில்ல சுவாமி, நிறைய பொண்டாட்டி வச்சுருந்தா நாங்கள் அரசன் நினச்சிக்கிறேன். அது லட்சணம் இல்லை, அரசனுக்கு இது ஒன் ஆஃப் தி ஐடென்டிஃபிகேஷன். ஆனால் அரசனுக்கு செல்வம் இருக்குது, அந்த செல்வத்தை பரிபாலனை பண்ணுறதுக்கு அவன் எத்தனை பேரை கல்யாணம் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சாஸ்திரம் ஒரு எக்ஸெம்ஷன் கொடுத்துருக்கு. இப்போ கிருஷ்ணனுக்கு நிறைய மனைவிகள் உண்டு, அவளுடைய கல்யாணத்தெல்லாம் வர்ணித்தார், அந்த கல்யாணத்தெல்லாம் விசேஷமாக சொன்னார். அப்போ ஏத்தன் மத்தியில் சத்யபாமையோடு போய் பெருமாள் தேவலோகத்தில் பாரிஜாதாபகரணம் பண்ணினான் அப்படின்னு சுகபிரம்மன் சொல்ற. இங்கிருந்து தேவலோகத்திற்கு சென்ற பெருமாள் அங்கிருந்ததான பாரிஜாத விருட்சத்தை அபகரித்து வந்தான். என்னாதான் தேவி கன்று இன்பப்பூ ஈயாதான். இந்த பாரிஜாதாபகரணத்தை பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தினாலே பாடினர். பாரிஜாதாபகரணம்ன்றது கிருஷ்ணனுடையதான பராக்கிரமத்தை காண்பிக்கக்கூடியது, மறுபடியும் இந்திரனுக்கு ஏற்பட்டதான கர்வபங்கம். மறுபடியும் இந்திரன் அடிக்கடி தப்பு பண்ணுவான், ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இந்திரன் தப்பு பண்ணிட்டே இருப்பான். அதுதான் பெருமாள் அவளுக்கு அவள் பேரில் இருக்கக்கூடிய கருணை. சரி போனா போட்டம் போ, சரி போனா போட்டம் போ, என்னமோ தப்பு பண்ணா போயிச்சு போட்டம் போ, அப்படின்னு பெருமாள் அவளை ரட்சணம் பண்ற. தேவலோகத்து பாரிஜாத விருட்சத்தை அப்படியே வேரோட பெயர்த்து கொண்டு வந்து பெருமாள் தன் வீட்டில் சத்யபாமாவுடைய மாளிகையில நட்டு வைத்ததான விருத்தாந்தம் பாரிஜாதாபகரணம்னு பேர். அது திருப்பார்கடலை கடைந்த பொழுது எத்தனையோ உயர்ந்த வஸ்துக்கள் உண்டாயிற்று, அதில் உயர்ந்தது பாரிஜாதம். ராஜா இருக்கானே அவன் எப்பேற்பட்டவன், ரத்னஹாரீச்ச பார்த்திவகா. ஏதாவது ஒரு உயர்ந்த வஸ்து நமக்கு கிடைக்கிறது, நம்ம வீட்டை தோண்டின்னு இருக்கோம் பரம்பரை பரம்பரையாக, அந்த வீட்டில் நாம் இருக்கோம் கிட்டத்தட்ட ஐநூறு வருஷமாக, அந்த வீட்டில் இருந்துருக்கோம் நம்ம பெரியவாள்லாம் ஆண்டு அனுபவிச்ச வீடு. திடீர்னு வீட்டை செப்டிக் டேங்க் தோண்டலாம் அப்படின்னு ஒரு பள்ளம் தோண்டினா அதுக்குள்ளே ஒரு குடத்தில் வெள்ளி காசு தங்க காசு கிடைச்சிது. அடுத்த நொடி என்ன ஆகும்னர் ராஜாக்கள், உடனே இது எங்களுக்கு தான், அரசாங்கத்தை சேர வேண்டியது இது. அவ யாரோ அவ பெரியவா பறிச்சு வச்சிருக்கலாமே, இது இன்னைக்கு போட்ட சட்டம் இல்லை, துஷ்யந்த மகாராஜா போட்ட சட்டம் இது. தெரியுமோ இந்த சட்டம் யார் ஆரம்பிச்சது, சட்ட மேதை யார் அப்படின்னு கேட்டா ஒரிஜினல் துஷ்யந்த மகாராஜா. ஏன், துஷ்யந்தனுடைய ராஜ்யத்தில் ஒரு பெரிய பணக்காரன் செத்து போயிட்டான். அவன் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்தது, ஒரு பெரிய பணக்காரன் தான், அந்த பணக்காரன் செத்து போயிட்டான். சரி செத்து போனால் என்னென்ன லீகலாக ப்ராப்ளம், ஏன்னா பணக்காரனுக்கு வாரிசு இல்லை, சொத்து மட்டும் நிறைய இருக்கு ஆனால் புத்திரபுத்திராதிகள் யாருமே கிடையாது. என்ன பண்ணலாம், துஷ்யந்தன் பார்த்தான், அப்படியா சரி ரைட் ஓகே, இன்னிலிருந்து ஒரு சட்டம் நாங்கள் போடுறோம்,
என்ன சட்டம், அந்த பணக்காரன் எந்தெந்த ஊரில் எந்தெந்த பேங்கில் எப்படியெல்லாம் கருப்பு வெள்ளையாக சொத்து சேர்த்து வச்சுருக்கானோ அது அத்தனையும் அரசுடையம் அரசுடைமையாக்கப்படும். ஏன ஏன வியுஜந்தே பிரஜாஸ்திக் தேன பந்துனா சச பாபா திருதே தாசாம் துஷ்யந்த இதி குஷ்யதா. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஒத்துக்கிறோமே தவிர்த்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை கவனிக்கல. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இதை யாராவது ஒத்துக்கிறாங்களா? ஃபஸ்ட்டு ட்விட்டரில் அழகாக எழுதினவர் யார்? திருவள்ளுவர் தான். எப்படி ஹவு டு ட்வீட் அப்படின்றத கற்றுண்டவர் திருவள்ளுவர் தான், கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். 1330 ட்வீட்ஸ் அவர் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் தான் நாம் இப்போ ட்விட்டரில் எழுதிட்டுருக்கோம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. சம்பாதிக்கணும், ஷேர் பண்ணணும், யார் யாருக்கு எப்படி ஷேர் பண்ணி கொடுக்கணும்னு தெரியணும் அரசு. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும், அந்த இன்ட்ரெஸ்ட்டை கரெக்டாக சேமித்து வைக்கணும், மறுபடியும் ஜனங்களுக்கு திருப்பி கொண்டு வரணும். காளிதாசன் இந்த சோலார் டைனஸ்டியை வர்ணித்தான். பிரஜானாமே பூத்தியர்த்தம் சதாபியா வலிமக்ரஹீத்து சஹசிரகுணம் உத்ஸ்ருஷ்டம் ஆதத்தேகி ரசம் ரவிஹி. திலீப மகாராஜாவுடைய ராஜ்யம் டாக்ஸ் உண்டு, எல்லாத்துக்கும் டாக்ஸ் உண்டு. எப்படி அது 12% அது என்னவோ இருக்குது, அந்த பர்சன்டேஜ் கொடுத்தான். ஏ என்னையாப்பா எல்லாத்துக்கும் டாக்ஸ் போடுறியே, நாங்கள்லாம் எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு ஒன்று. அதுக்கு இந்த டாக்ஸ் வந்து அவர்களை போட்டு ப்ரெஷர் பண்ணாது, அவளுக்கு ப்ரெஷர் இருக்காது, பரவாயில்ல, எல்லாரும் சௌகரியப்படுற மாதிரி தான் டாக்ஸ். இதுக்கு மறுபடியும் அவளுக்கு திருப்பி கொடுப்பான். உங்கள் கிட்டேருந்து நாங்கள் 8 ரூபா ஒரு லிட்டருக்கு அதிகமாக வாங்கினாலும் மறுபடியும் மானிய விலையில் அவற்றை நாங்கள் அட்ஜஸ்ட் செய்கிறோம் சொல்கிறாள் இல்லையா. பிரஜானாமேவ பூத்தியர்த்தம் சதாபியா பலிமக்ரஹீத்து. மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே மக்களிடமிருந்து வரி வசூலிக்கப்பட்டது. எதுபோல் சஹசிரகுணமுத்ஸ்ருஷ்டம் ஆதத்தேகி ரசம் ரவிஹி. ஆங்காங்கு நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை உறிந்து கொள்ளக்கூடிய சூரியன் மறுபடியும் முன்னை விட 1000 மடங்கு அதிகமாக தண்ணீராக பொழியுமா போலே மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே வரி விதிக்கப்பட்டது திலீபனுடைய ராஜ்யத்தில். இப்போ துஷ்யந்தன் அதே வார்த்தையை சொன்னான். ஏன ஏன வியுஜந்தே பிரஜாஸ்டிக் தேன பந்துனா சச பாபாதிருதே தாசாம் துஷ்யந்த இது குஷ்யதாம். எவரவர்கள் தங்கள் உறவினர்களை இழந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு அரசனாகிய துஷ்யந்தன் நான் தான் உறவினன், நான் தான் உறவுன்னு. நல்ல விஷயம் தானே, பரவாயில்ல. ராஜா கஜானால போய் சேர்ந்ததுன்னா எல்லாருக்கும் அது கரெக்டாக போய் ஷேர் ஆகும்னு. அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஒருத்தருக்கு தம்பி இல்லை, துஷ்யந்தன் தம்பி. ஒருத்தருக்கு பிள்ளை இல்லை, துஷ்யந்தன் பிள்ளை. ஒருத்தருக்கு அப்பா இல்லை, துஷ்யந்தன் அப்பா. ஒரு பெண்ணுக்கு கணவன் இல்லை, துஷ்யந்தன் கணவன் சொல்லலாமோ? எவ்வளோ டேஞ்சர் அது, பெரிய ஆபத்தாச்சே. மீதி உறவுகளை ஒத்துக்கலாம் நாம். ஒரு பெண்ணுக்கு கணவன் இல்லை, அதே ராஜா தான் கணவனாக இருக்கார், சொல்லிவிடலாமோ? அப்போ துஷ்யந்தன் சொன்னான், இந்த பார் நாங்கள்லாம் சட்டம் போட்டுட்டு அப்புறம் அதில் அமெண்ட்மெண்ட்டு சேர்க்கிறவா இல்லை, சட்டம் போடச்சவே பர்ஃபெக்டாக போட்டுடுவோம். யார் யார் உறவுகளை பிரிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு துஷ்யந்தனாகிய நான் உறவினனாக இருக்கிறேன். எந்த உறவை சொன்னால் எனக்கும் அவர்களுக்கும் பாபம் வராதோ அந்த உறவு நான் அவர்களுக்கு. என்ன பியூட்டிஃபுல் பாருங்க. அப்போ என்னாச்சு, ஒரு பெண்ணுக்கு கணவன் இல்லைன்னா துஷ்யந்தன் அந்த பெண்ணுக்கு பிள்ளையாகவோ சகோதரனாகவோ தந்தையாகவோ இருந்து அந்த பெண்ணை ஆதரிக்கலாமோ? ஏன், தப்பு இல்லையே, இது சட்டம். அதனால் உயர்ந்த பொருட்கள் ஏற்பட்டதுன்னா அதை முதல்ல யார் அபகரிப்பான்னா ரத்னஹாரீச்ச பார்த்திவா. ராஜாக்களுக்கு தான் அந்த உயர்ந்த பொருள் போய் சேரும். திருப்பார்க்கிற தேவர்கள் அசுரர்களும் போய் கடைஞ்சா நன்னா இருந்தது, அதுலேருந்து அமுதம் வரப்போகுது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற 6வது அமுதம் யாராவது சேவிச்சாலும், பெருமாள் இருக்காரே பக்கத்தில், அவர் யாராவது சேவிச்சாலும், அவர் சுகப்பிரம்மன் சொன்னார், அதை பைத்தியங்கள்டா இதுங்கள்லாம், என்னை கண்ணை திறந்து ஒன்று கூட சேவிக்கலை. அப்புறம் தான் அந்த லௌகிக்காலெலாம் கற்பூர ஆர்த்தி ஆச்சே கண்ணை முடிக்கிறான் கோவிலில்.
இந்த தேவர்கள் நாம் பக்கத்துல நிக்கிற மேகஷ்யாமஹா கனக பரிதி கர்ண வித்யோத வித்யுன்மூர்த்தி பிராஜத் விலிருத கச்சா ஸ்ரக்தரோ ரக்த நேத்ரா ஜைத்ரைர் தோர்பிஹி ஜகத பயதை தந்தசூகம் கிரகீத்வா மத்ரன் மத்ரா பிரதிகிரிவ சோபதோதோ த்ருதாத்ரிஹி. அப்படி எழுதியிருந்தது பெருமாள். தன்னுடைய தான் அற்புதமான அந்த கூந்தல்லாம் அவிழ்ந்து விழ, வஸ்திரங்கள்லாம் களைய, காதில் போட்டுருக்கிற கடுக்கன் அசைஞ்சி ஆட, ரெண்டு கையால் ஆயிரம் தோள்களால் அலைகடல் கடைந்தான் அரங்கமாக நகரமர்ந்தானேன்னு போட்டு அப்படி கடைந்துட்டு இருக்கான். கருத்த திருமேனில பொட்டு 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 பொட்டாக பால் தேவையில் தெளிச்சிருக்கு. என்ன அழகாக சேவிக்கலாம், மங்களாசாஸ்திரம் பண்ணலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டு ரெந்தோள் மணிவண்ணான பெருமாளுக்கு திருஷ்டி சுற்றி போடலாம். பைத்தியங்கள் வெறும் உப்புச்சாறு கலர்ந்து இருக்கு, சமுத்திரம் உப்புச்சாறு தானே, அதை போய் கலர்ந்து இருக்கு. அமிர்தம் வருதா அமிருத வருதா அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கே தவிர்த்து ஆறாவது முதலான பெருமாளை சேவிக்கவே இல்லை. அதில் உச்சை சிரவஸ் வந்தது, ஐராவதம் வந்தது, இதெல்லாம் பார்த்தாங்க. சுவாமி எனக்கு கொடுத்துருங்களேன், எனக்கு கொடுத்துருங்களேன், ஒழிஞ்சு போ. பெருமாள் எல்லாத்தையும் கொடுத்தார். காமதேனும் எடுத்துக்கோ, கற்பக விருட்சம் அதையும் கொடுத்துரு. அப்பையாவது சுகபிரம்மஞ்சனர், ஏண்டா இந்த கற்பக விருட்சம் இருக்கே அது எப்பேற்பட்டது, அதில் நார் பட்டை அப்படிதான் இருக்கும். பூ வாயில் போட்டால் ருச்சியாக இருக்குமா, பூலேருந்து தேன் எடுத்தால் டேஸ்டாக இருக்கும். என்னதான் கற்பக விருட்சமாக இருந்தால் கூட அந்த பூவை சாப்பிட முடியுமா, எப்படி இருக்கும், வெறும் பட்டை நார் இலை தழை. அந்த கற்பக விருட்சத்தை ஆசைப்பட்டானே தவிர்த்து இந்திரன் தன்னை தந்த கற்பகமாக எம்பெருமான் இருக்கானே அவனை சேவிக்கலையே. தன்னை தந்த கற்பகம் சுவாமி எம்பெருமான், என்ன பண்ணே நீதான் வேணும் நீதான் வேணும் ஒன்று கேட்டிருந்தா கொடுத்துருக்கலாமே, கொடுக்கல. எங்கள் ஆம்பியாளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்திரன். சத்யபாமாவுக்கு ஒரு முழம் பூ கூட கொடுக்கல. அப்பதான் வந்துடு இந்த பாரிஜாத அபகரணத்துல பிரச்சனை. எல்லாத்தையும் வாங்கிட்டு போனான். ஒரு நல்ல கொடை வருணனுக்கு, நல்ல கொடை, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடை ஒன்று இருந்தது. அது தவிர நிறைய நல்ல ஆபரணங்கள்லாம் ஏற்பட்டது, எல்லாம் சரி. கொஞ்ச நாள் ஆச்சு, நரகாசுரன் பிறந்தான். அந்த நரகாசுரன் தேவலோகத்தில் சென்று இந்திராதி தேவர்களை ஜெயித்தான், வருணனுடைய கொடையை பிடுங்கின்றான். மணிபர்வதம் என்பதாக ஒரு கிரீடாச்சலம். இந்திரன் இந்திராணி அவெல்லாம் காரத்தால் சுகர் வளம் போகிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு மவுண்டைன் ஹில்லாக் కళ్యాణోత్సవం నిత్య కళ్యాణం పచ్చతోరణంలా భాసించే తిరుమల ఆలయంలో శ్రీనివాస ప్రభువుకు జరిగే నిత్య కళ్యాణం లోక కళ్యాణ కారకం. శ్రీదేవి భూదేవి సమేతుడైన మలయప్ప స్వామికి జరిగే ఈ నిత్య కళ్యాణోత్సవ వీక్షణం సకల శుభదాయకం. లక్ష్మీ కళ్యాణము నీలతో పాడెదమిదనేము, లక్ష్మీ కళ్యాణము నీలతో పాడెదమిదనేము. లక్ష్మీ నారాయణులే లలనయు నీవులు, లక్ష్మీ కళ్యాణము నీలతో పాడెదమిదనేము. కళ్యాణోత్సవం ప్రతిరోజు మధ్యాహ్నం 12 గంటలకు మీ శ్రీ వెంకటేశ్వర భక్తి ఛానల్లో. శ్రీవారి కళ్యాణోత్సవం శ్రీవారి సేవలో సమర్పిస్తున్న వారు గోపురం పసుపు మరియు కుంకుమ, పరిమళ్ భారత్వాసి అగర్బత్తి. ప్రతి ప్రార్థనకు ప్రతిఫలం దొరుకుతుంది. ఆంధ్ర బ్యాంక్ సహ సమర్పిస్తున్న వారు వెడ్డింగ్ అండ్ సెలబ్రేషన్ కలెక్షన్ ఫ్రమ్ జిఆర్టీ జ్యువెలర్స్. ఆచి రసం అసత్తలాన రసం. విష్ణు పురాణం ప్రతి శుక్రవారం రాత్రి 9 గంటలకు. జీవ జ్ఞానం బ్రహ్మజ్ఞానమోసగే శ్రీ విష్ణు పురాణం.
పురాణం ప్రతి శుక్రవారం రాత్రి 9 గంటలకు మీ శ్రీ వెంకటేశ్వర భక్తి ఛానల్లో. వెంకటాద్రి సమ